ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் குக் ஃபுட். இன்றைக்கி நான் உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு தம்புளி ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்பவுமே நல்லது. கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம தம்புளி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி இலையை ஒரு 8 இலை 8லிருந்து 9 வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பெரிய இலையா இருந்ததுன்னா 8 இலை போதும். சின்னதா இருந்ததுன்னா 8லிருந்து 9 வரைக்கும் நீங்க எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை தாளிச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கடாயில 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதுல 1/2 டீஸ்பூன் சீரகம், 7-8 மிளகு, அப்புறம் இந்த கற்பூரவள்ளி இலையை போட்டு நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். கூடவே 1/2 பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சுருளை வதங்கணும். நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். நல்லா சாஃப்ட் ஆகிடும். இலை பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை அரைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவல், அப்புறம் வதக்குன இந்த கற்பூரவள்ளி இலை, கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா விழுது நல்லா ஃபைனாக இருக்கணும். இப்போது அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு இதில் நல்லா 1/2 கப் அளவுக்கு திக்கான மோர் எடுத்துருக்கு. அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் தாளிக்காமல் இதே இப்படியே நீங்கள் கூட சாதத்தோட ஆட் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை சூப் மாதிரி கூட குடிக்கலாம். இப்போ இதுக்கு தாளித்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளிச்சதை நம்ம செஞ்சு வச்சிருக்க கற்பூரவள்ளி தம்புளியில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கற்பூரவள்ளி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு நம்ம நிறைய எடுத்துப்போம் கஷாயத்தில். இது ஒரு வே ஆஃப் ரெசிபி தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கஷாயத்துக்கு கூட எப்பவும் கஷாயமாக சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். சளி உங்களுக்கு சரியாகும். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.